6th sense, all full fridge, 10 years warranty, 5 star, 350 liters fridge. பாருங்க உள்ள செம்மையா இருக்கு, பார்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இது ஐஸ்கிரீம் ஸ்பெஷல் பிளேஸ், டீப் ஃப்ரீசிங் நல்லா இருக்கும். ஃபிஷ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டீல் மெட்டல் பாடி, பிளாஸ்டிக் கிடையாது. கொஞ்சம் கூட ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பிளாஸ்டிக் இல்லை, ஸ்டீல் மெட்டல், நல்ல ஸ்டீல், நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்குது. டோர் 5 ரேக் இருக்குது, ஒவ்வொன்றுலேயும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோட கீழே வரைக்கும். நல்ல ஃபேஸ், நல்ல இதுவும் பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. கீழே காய்கறி அண்ட் ஃப்ரூட்ஸ், நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்குது. 7 அடிக்கு மேலே இருக்குது, கவர் பண்ண முடியல, பவர் ரொம்ப கம்மி.